அடிக்கடி சளி பிடிக்குதுங்களா? எப்போத்துல மூக்கு அடைச்சிக்குதா? கால் எந்திரிச்சாலே வந்துட்டு மூச்சு சரியாக விட முடிய மாட்டேங்குதா? தூங்கல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதா? இதெல்லாம் போகிறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. கபாலபதி. கபாலம்னு தலை, நம்மளுடைய ஸ்கல் ஷைனிங் ப்ரீத்திங், தலைப்பகுதியை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த ப்ராக்டிஸ் பண்ணோம்னா சரியாக போயிடும். எப்படின்னா மூச்சு வெளியில் மட்டும் விடணும், உள்ளே எடுத்துக்கூடாது. அதாவது இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு 30 கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க, போதும். ஒரு 30 முறை மாதிரி ஒரு 3 சைக்கிள் பண்ணி பாருங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். சரியா? ஹை பிபிலாம் இருந்துச்சுன்னா பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு, மற்றவங்களாம் பண்ணலாம். பாய்.